ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மால்ஸ் கிச்சன். இன்றைக்கி 4 விதமான ஒரு ஸ்நாக்ஸ் பார்த்துடலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் மட்டும் கீ ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸு கொஞ்சம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நட்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து நெய்யில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கேஷ்யூ நட் போட்டிருக்கேன், பாதாம் போட்டிருக்கேன், ப்ளஸ் நம்ம கிஸ்மிஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருக்கு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுருங்க. இதே பேனில் வந்து நம்ம சேமியா 3/4 கப் எடுத்திருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வறுத்து எடுத்துக்கிட்டாலும் நல்ல வாசமாக இருக்கும். நமக்கு சின்ன பிள்ளைகளுக்கு இது செஞ்சு கொடுங்க. ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இந்த ஸ்வீட்டை பொன்னிறமாக வறுந்து வரட்டும். இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம இதில் வந்து அதே அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாலில் வேகட்டும். இது சேமியா வந்து சீக்கிரம் வெந்துடும். பாலில் வெந்தானா நமக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். பாலில் வேகட்டும். ஒரு 3 நிமிஷம் நம்ம மூடி போட்டுடலாம். சேமியா பாலில் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் சீனி ஆட் பண்ணிக்கலாம். சேமியா எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி சீனி ஆட் பண்ணிக்கலாம். சீனி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸ் 2 ட்ராப் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். கூடவே கலருக்காண்டி ஒரு பிஞ்ச் மட்டும் கேசரி கலர் வந்து ஒரு பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணுறேன். நல்லா கலக்கி விட்டுடலாம். பிள்ளைகள் சாப்பிடும்போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல நட்ஸ், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஈஸியாக நம்ம வந்து சேமியாவில் ஒரு ஈஸியாக ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுத்துடலாம் பிள்ளைகளுக்கு. கீ வேணாலும் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கீ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சேமியா ஸ்வீட் இப்போ நம்ம ரெடியாக பண்ணிட்டோம். ரவை 1/4 கப் எடுத்திருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க பவுலில். இதே அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதை ரவை கூட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது அப்படியே 20 மினிட்ஸுக்கு அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். இருக்கட்டும். 20 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுருங்க. பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ரவை வந்து 1 கப் எடுத்தோம். 3/4 கப் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம சீனியும் ஏலக்காவும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ரவையை போட்டு அரைச்சிக்கலாம். ஏலக்காவும் நம்ம அரைச்சிட்டோம். இது கூட நம்ம ஊற வச்ச ரவையை ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இதுக்கு 1/2 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைச்சதை இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் வைங்க. ரவை பால் பணியாரம் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ரவை பால் பணியாரத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகுது. பொரியட்டும். இப்போ நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதுவே ஃப்ளோட் ஆகி மேலே வரும். பொரியட்டும். இது பொரிஞ்சிட்டு எடுத்துக்கலாம்.
பொரியட்டும். டேஸ்டியாக இருக்கும். இது ரவை பால் பணியாரம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரவை பால் பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், உள்ளுக்கு நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும். பேன் வச்சுக்கலாம். இல்லை 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஓமும் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். விட்டுலாங்க. இதில் ரவை 1 கப், சின்ன கப்பில் ஒரு ரவை எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலையும் அந்த மசாலையும் நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுந்து வந்துருக்கு இல்லையா? இப்போ வந்து 1 கப் நம்ம ரவை எடுத்தோம், அரை கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். ரவை கூட வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். டோட்டலாக 1.5 கப் எடுத்துருக்கோம். நம்ம ரவை 1 கப், மாவு அரை கப் எடுத்துருக்கோம். இதுக்கு வந்து 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்படி கட்டியாகிற வரைக்கும் நம்ம வந்து அதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை இறக்கிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ரவை மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். 2 போலாக எடுத்துக்கலாம். எவ்வளோ தின்னாக பண்ண முடியுமோ அவ்வளோ தின்னாக பண்ணிக்கலாம். இதே மாதிரி எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு அச்சு உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்பில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாமே இப்படி வந்து ரவையில் ஷேப் பண்ணி வச்சுட்டோம். இதை நம்ம இப்போது பொரித்து எடுத்துக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? கிறிஸ்பியாக இருக்குல்ல? இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துடலாம். பாருங்கள், இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதில் 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்தோம்ல, இதை மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ பேன் வச்சுக்கலாம். இல்லை 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுந்தம் பருப்பு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மிளகாவும் மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சோம்ல பொட்டேட்டோ, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் லெமன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம பொட்டேட்டோ ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை வந்து சின்ன சின்ன பாலாக பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு போண்டாக்கு உருளைக்கிழங்கு எல்லாமே பால் பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணலாம். கடலை மாவு எடுத்துக்கோங்க. கூடவே அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோடாக்கு வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கட்டியாகவே இருக்கட்டும். இப்படி நம்ம எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். இதை பொரியிட்டோம். நல்லா பொரிஞ்சிட்டு இதை எடுத்துடலாம். ஒன்று போலவே போட்டுட்டேன். இது பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம் எல்லாத்தையும். நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். உருளைக்கிழங்கு போண்டா இது. நம்ம 4 வகையான ஸ்நாக் பண்ணிட்டோம். ரவை பால் பணியாரம், உருளைக்கிழங்கு போண்டா, ரவை பிஸ்கட், சேமியா ஸ்வீட். இந்த ஸ்நாக் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.